நீங்க குடிப்பீங்களா? நீங்க குடிக்கலாம், தப்பில்ல. எனக்கு என்னன்னா, இங்க குடிக்கிற அளவுக்கு எதுவும் நடக்கலையே. நான் எதுக்கு வர சொன்னேன்னா, உங்கள்ட்ட ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் எனக்கு. மறைக்காம சொல்லுவீங்கன்னு நம்புறேன். நீங்க இன்னும் அந்த பொண்ணை லவ் பண்றீங்களா? அந்த பொண்ணு ஞாபகம் எப்பெல்லாம் வருது? சொல்லுங்க சார், பரவாயில்ல. எவ்வளவோ பேசிட்டீங்க. இதையும் சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் தயாரா இருப்பேன். அதான். சொல்லுங்க சார், சொல்லுங்க. அந்த பொண்ணை நான் லவ்வெல்லாம் பண்ணாங்க. அந்த பொண்ணு மேலே இப்போ எனக்கு லவ்வெல்லாம் இல்லை. சரி, எப்பெல்லாம் ஞாபகம் வருது? ஞாபகம்லாம் இல்லை. என்னை பிடிச்சவங்க என்னை விட்டு போயிடுவாங்களோன்ற பயம் இருக்குது. ம். ஆனால் அவள் சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றும் என் காதில் கேட்டுகிட்டே இருக்கு. ஓ, மேட்ரு அப்படி. இன்னொரு தடவை நீங்க குடிச்சிங்கன்னு காத்து வாக்குல கேள்விப்பட்டேன். வாயை உடைச்சிருவேன்.